Hi friends, welcome to VG School Cooking. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் முழுக்க தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம 4வதாக பார்க்க போகிற ஸ்வீட் என்னன்னு பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட் இது. எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது வந்து நம்ம ப்ரெட்டில் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக அண்ட் ஈஸியாக நம்ம குயிக்காக நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இது மாதிரி ஒரு வித்தியாசமான குலாப் ஜாமுன் செஞ்சு பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி ஆர்டினரி குலாப் ஜாமுன் மாவு வாங்கி நம்ம செய்கிறத விட நம்ம இது மாதிரி வித்தியாசமான ப்ரெட்டில் ரவையில், நான் ஆல்ரெடி ரவையிலையும் ஒரு குலாப் ஜாமுன் வீடியோ போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ இந்த சூப்பரான குலாப் ஜாமுன் எப்படி செய்யலாம்னு சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பார்த்துட்டு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளை ஆனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த ஜூஸியான சாஃப்டான பிரெட் குலாப் ஜாமுன் எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு நான் ஒரு 10 பீஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட் ஓரங்களெல்லாம் நாம் இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு அந்த கலர் கன்சிஸ்டன்சி வராது, அதுக்காக தான் வந்து இந்த ஓரங்களில் இருக்கிற ப்ரெட்டை அந்த இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். இப்போ இதையும் 4 பீஸாக கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே நான் வந்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த சைட்ஸில் கட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அப்படியே மிக்ஸியில் போட்டு அடிச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ப்ரெட் க்ரம்ஸாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போது நான் வந்து ஒரு 4-5 சுற்று விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சா போதும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம அடுத்து வந்து சுகர் சிரப் செய்யலாம். நான் வந்து இந்த கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்த ப்ரெட்டை வந்து இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். ஸோ 1 கப் ப்ரெட் மாவுக்கு வந்து நம்ம வந்து 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்தால் போதும். அதே 3/4 கப் சுகருக்கு நீங்கள் 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நீங்கள் சுகர் சிரப்பை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுக்கலாம். அது கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த ப்ரெட்டோட அந்த மாவு 1 கப், 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா வந்து உங்களுடைய ஆப்ஷனல், விருப்பம்தான். நீங்கள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் தேவையில்லை. ஆனால் 3 ஸ்பூன் மில்க் பவுடர் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த குலாப் ஜாமுன் மிக்ஸில் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட் இதுலேயும் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு 5 ஸ்பூன் பால் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் பால் முதல்ல ஒரு 2 ஸ்பூன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா நம்ம விட்டுக்கலாம். அது மாதிரி தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணுமே தவிர முதல்ல வந்து மொத்தமாக 5 ஸ்பூன் பாலையும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா வந்து அப்புறம் வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாகிடும். அது வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், இல்லை கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூனாகவே விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் பால் தேவைப்படுதோ அத்தனை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த 1 கப் ப்ரெட்டுக்கு ஜஸ்ட் ஒரு 5 ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு. பாருங்கள், இப்போ நம்மளுடைய நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சாஃப்டான குலாப் ஜாமுன் கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது நாம் அடுத்ததாக வந்து பாகு வந்து கொதிச்சிடுச்சான்னு பார்க்கலாம். இந்த பாகு பதம் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸி. அது எப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்ணெயை வந்து ஹீட் பண்ண வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பொரிக்க தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா வந்து எண்ணெயை ஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த ப்ரெட் குலாப் ஜாமுனில் ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு விரிசல்களே இல்லாத குலாப் ஜாமுன் பால்ஸ் கிடைக்கும். எப்படி நீங்கள் உருட்டினாலுமே, பிகினர்ஸ் உருட்டினா கூட நீங்கள் சூப்பராக விரிசல்களே இல்லாமல் அழகாக நம்மளுக்கு வரும். நான் இப்போ இது எல்லாத்தையுமே உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன்.
இப்போ பாகுபதம் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை வந்து போட்டதுக்கப்புறமா அது சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கனாலே போதும், நம்மளுக்கு பாகுபதம் கரெக்டாக வந்துடும். இப்போ பாகுபதம் வந்துடுச்சு. நான் 1 ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துருக்கேன், ஒரு 2-3 சொட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாகு கன்சிஸ்டன்சி அப்படியே இருக்கும், அதுக்காக. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, நம்ம ஒரு பால்ஸாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது வந்து விரிசல்கள் இல்லாமல் பொரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்மில் வச்சுட்டு தான் பொரிக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்கக்கூடாது. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் ஹீட் பண்ணோம். இப்போ நீங்கள் முற்றிலுமாக சிம்மில் வச்சுட்டு இந்த குலோப் ஜாமுன் பால்ஸை கம்மியாக, அதாவது ஒரு 4-5 அதை மாதிரி போட்டு பொரிங்க. பொரிக்கும்போது நம்ம வந்து பெரிய கரண்டியோ இந்த ஜல்லடை கரண்டியோ அதை மாதிரி வச்சு பொரிக்காமல் இதை மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு விரிசல்கள் இல்லாமல் டேமேஜ் இல்லாமல் சூப்பரான குலாப் ஜாமுன் பால்ஸ் கிடைக்கும். இது ஒரு டிப்ஸ். அண்ட் அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த ஸ்பூனை வச்சுட்டு அப்படியே அதில் அந்த எண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை மாதிரி அது மாதிரி பண்ணாலுமே வந்து நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இது ஒரு டிப்ஸ். இப்போது பார்த்திங்கன்னா வந்து நான் அதே மாதிரி விடாமல் எல்லாத்தையும் பொரிக்கிறேன். ஓரளவுக்கு எல்லா சைடும் வெந்து வந்துடுச்சு பாருங்கள், நம்மளுக்கு தேவையான கலர் வந்துடுச்சு. இப்போது நான் வந்து இதை பால்ஸ் வந்து எடுத்துடுறேன். இதை எடுத்துகிட்டு நாம் அடுத்த செட் போட்டு பொரித்து எடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான குலாப் ஜாமுன் பால்ஸ் டேமேஜ் இல்லாமல் விரிசல்கள் இல்லாமல் அழகாக நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்த செட்டை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வந்து பேக்கரி ஸ்டைலில் வந்து குலோப் ஜாமுன் சூப்பராக நம்ம வீட்டிலே செய்யலாம், ரொம்பவும் ஈஸி. நான் அடுத்ததையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து அந்த கலர் கன்சிஸ்டன்சி எல்லாமே கரெக்டாக வரும். சிம்மில் வச்சுட்டு போகிறீங்க. இப்போ நான் இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகர் சிரப்பில் இதை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குலோப் ஜாமுன் இன்னும் ஒரு 1 ஹவரில் ரெடி ஆகிடும். இது ஒரு 1 மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். அந்த சுகர் சிரப்பில் நல்லா ஊறிச்சுன்னா நம்மளுக்கு சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் இதில் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி சூப்பராக குலோப் ஜாமுன் செய்ய முடியும் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு பவுலில் சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செய்யணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த தீபாவளிக்கு இந்த குலோப் ஜாமுன் செஞ்சு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் ஸ்வீட் ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Viji. Bye.